அப்படியெல்லாம் இல்ல மாதாஜி, நீங்களா சொல்லிக்கிறீங்க. இல்ல மாதாஜி, நிஜமா அந்த சும்மா பொங்கி சாப்பிட்டுட்டு அட்டன் பண்றதே எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு வேலையும் பார்க்காம இருக்கட்டும், பகவான் ஸ்ட்ரென்த் கொடுப்பாரு. ஹரே கிருஷ்ணா. ஸ்லைட் தெரியுது இல்ல மாதாஜி? தெரியுது மாதாஜி. குளோரி ஆஃப் கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் டு டுடேஸ் பக்தி சதாச்சார் கிளாஸ். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம க்ளோரிஸ் ஆஃப் கார்த்திக் மந்த் அண்ட் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு தீபாவளி, நாளைக்கு கிளாஸ் இருக்கா மாதாஜி? சொல்லுவாங்க. நாளைக்கு காலையில பாகவதம் இருக்குன்னாங்க மாதாஜி. பாகவதம் இருக்குன்னு சொன்னாங்க, அது தெரியும். அந்த கிளாஸ் இருக்கான்னு தெரியும். ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பக்தி சதாச்சார் கிளாஸ். நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா க்ளோரிஸ் ஆஃப் கார்த்திக் மந்த் அண்ட் க்ளோரிஸ் ஆஃப் பிருந்தாவனை கொஞ்சம் கவர் பண்ணலாம். ஸோ இதை வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தையும் பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्री राधा कृष्ण पदान् सगगण श्री ललिता विशाखान्वितांस हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம். ஓகே, ஸோ இந்த மாதம் வந்து ரொம்ப புனிதமான மாதம். இந்த மாதத்தில் வந்து நம்ம என்ன செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நிறைய பலன்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதனால் வந்து இந்த பலனை நம்ம எப்படி வந்து ஃபுல்லாக எடுத்துக்கணுன்றதை நம்ம பார்க்கலாம். அவ்வளோ அளவுக்கு பக்தி பண்ணணும். இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, மாதங்களில் நான் மார்கழின்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. பட் இந்த இடத்துல வந்து நம்ம கார்த்திகை மாதத்தை ஏன் விசேஷமாக சொல்கிறோன்னா, கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, அவர் வந்து ராதாராணி அங்கே பிறந்து இருக்கிறதுனால அந்த மாதம் வந்து ரொம்ப பிடிக்கும், அவருக்கு மனசுக்கு உகந்தமான மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அதனால தான் ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த கார்த்திகை மாசத்துல என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்தது, இது வந்து வைஷ்ணவர்களுக்கு வந்து ரொம்ப சிறந்த மாசம். அதாவது நிறைய விழாக்கள் நடந்த மாதங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாசம். நம்ம வந்து தீபாவளி கொண்டாடுறோம்,
ஓகேங்களா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்புறம் வந்து இந்த தாமோதர லீலை நடந்த மாசமும் இது. கோபாஷ்டமி பூஜை நடக்கிறதும் இந்த மாசத்துல. அப்புறம் கோபாஷ்டமி நடக்கிறதும் வந்து இந்த கார்த்திகை மாசத்துல தான். ஸோ அதனால தான் வந்து கார்த்திகை மாசம் வந்து ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்றாங்க. நம்ம வந்து இந்த தாமோதர லீலை நமக்கு தெரியும். அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கத்துக்கலான்றத வந்து நம்ம பேசலாம். ஏன்னா அந்த கதை வந்து எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ தாமோதரன் லீலை நடந்த நாள் வந்து தான் தீபாவளி இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க, ராமர் வந்து அயோத்திக்கு வந்தது வந்து தீபாவளி, அப்புறம் நரகாசுரனை கொன்றது வந்து தீபாவளின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு காரணங்கள் தீபாவளிக்கு. ஸோ நம்ம வைஷ்ணவாஸ் இருக்கிறதுனால நம்ம இதுல பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கோசம் என்னெல்லாம் பண்றாருன்றதுக்கோசம் பார்க்கலாம். அந்த யசோத மாதாக்கும் வந்து நந்தகோபருக்கும் பிறந்ததுதான் வந்து கிருஷ்ணர். அதாவது 3வது முறை இந்த வந்து பிறக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து பிருஷ்ணி கர்ப்பாவா வராரு. 2வது வந்து உபேந்திரவா வராரு. 3வது வந்து உபேந்திரான வாமன அவதாரம். 3வது வந்து கிருஷ்ணரா வந்து இந்த இடத்துல ஜென்மா எடுக்கிறார். ஸோ தீபாவளி நாள் எழுந்த உடனே அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா யசோதா மாதா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்க யாரும் வரல. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அவங்களா எழுந்து குளிச்சு ரெடி ஆயிட்டாங்க. சரி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையாள் யாரும் இல்லாதனால தன்னுடைய பையனுக்கு தேவையான பால்ல இருந்து வெண்ணெய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களா வந்து உட்காந்து பண்றாங்க, எந்த வேலையாட்களும் இல்லாம. ஸோ அதனால வந்து அப்போ சமயத்துல வந்து இவர் வந்து கிருஷ்ணர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. இமேஜின் பண்ணிக்கணும், நம்ம இப்போ வந்து ஹாலில் வந்து யசோதா மாதா உட்காந்து அந்த வெண்ணெய் கிடைக்கிறாங்க. அந்த பெட்ரூம் வந்து அந்த கண்ணுக்கு தெரியிற மாதிரியே இருக்கு பெட்ரூம். அந்த இடத்துல வந்து பெட்ல கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்காரு. அவன் ஒரு கண்ணில் எழுந்து பார்க்குறான். அவனுக்கு பசிக்குது, அம்மா கிட்ட பால் குடிக்கணும்னு சொல்லிட்டு ஓடி எழுந்து வந்து அம்மாவுக்கு அவருடைய மடி வந்து அம்மாவுடைய சொத்து இல்லையா? அதனால கேட்கல கொள்ளல வந்து ஏறி உட்காந்துட்டாரு. சரி குழந்தைக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் பால் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து பத்மகந்தா பாலை வந்து கொதிக்க வைக்கிறாங்க இல்லையா? ஸோ பால் வந்து இந்த கொதிச்சு வருது இல்லையா? அதுக்கு வந்து ஆச்சாரியர்கள் என்ன மாதிரி உருவகம் சொல்றாங்கன்னா, கிருஷ்ணர் வந்து யசோதா மாதா கிட்ட பால் குடிக்கிறாங்க. இப்ப நமக்கு வந்து என்ன வேலை இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து தற்கொலை பண்ணிக்குதாம். அதாவது தான் போயிட்டு நெருப்புல விழுந்துடுது. அந்த பொங்கி வழியிற பால் வந்து இனிமேல் கிருஷ்ணர் வந்து என்ன குடிக்க மாட்டார்ல. அவர் வயிறு ஃபுல்லா யசோதா மாதாவுடைய பாலால நிரம்பிடுது. அப்ப நான் எதுக்கு என்ன பிரயோஜனம் நானு? இவ்ளோ சிரேஷ்டமான பத்மகந்தா பாலா இருந்துட்டு என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு அது போய் தற்கொலை பண்ணிக்குதாம். அத மாரி சொல்றாரு கிருஷ்ணர். ஸோ என்ன கிருஷ்ணர் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அத வந்து யசோதா மாதாக்கு தெரிஞ்சோனே அவங்க என்ன பண்றாங்க, அந்த பால் பொங்கி வளர சத்தத்தை போயிட்டு கிருஷ்ணரை எடுத்து வச்சுட்டு அங்க போய் எடுக்கிறாங்க. இந்த பானையில இருக்கிற பாலை எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து போகும்போது இவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து எனக்கு பால் கொடுக்காம அந்த பால் தான் முக்கியமா போச்சு அவருக்குன்னு சொல்லிட்டு இவருக்கோ, அதனால அங்க இருக்கிற பானைகளை உடைக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த பால் பொங்கி வருது இல்லையா? அந்த பிறகு அவங்க என்ன பண்றாங்க, உடைக்கிறாங்க. அவரை வந்து கட்டி போடணும்னு நினைக்கிறாரு இல்லையா? போடுறாங்க. அப்போ வந்து அந்த அம்மா வந்து தலையில வந்து பூக்கள் வச்சிருக்காங்க. இந்த கலாட்டெல்லாம் யார் பண்றதுன்னு தெரிஞ்சுட்டு, நீ வந்து இவ்ளோ சேஷ்ட பண்றியான்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. காலையில ஆரம்பிச்சது சாயங்காலம் பிடிக்குது. மாலதி மலர்கள் எல்லாம் வந்து அவங்க சூடியிருக்காங்க. அந்த மாலதி மலர்கள் நினைக்குதான், ஐயோ நான் ஒருவேளை இந்த அம்மா தலையில இருந்தேன்னா நான் வந்து பாரமா இருப்பனோ, நான் விழுந்துறேன்னு சொல்லிட்டு எல்லாம் விழுதுங்களாம். ஸோ ஒரு பக்தாளுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அவர் வந்து போயிட்டு ச இவ 2 உருவகம் பண்ணி பேசுறாங்க எங்க ஆச்சாரியர்கள். நான் வந்து பெரிய டிவோட்டி இல்ல. ஆ இவங்க வந்து எவ்ளோ அளவுக்கு கிரேட் டிவோட்டி யசோதா மாதா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கே வந்து சாட்சாத் பகவானுக்கே வந்து பால் குடுக்குறாங்க. அவங்க தலையில இருக்கிறதுக்கு வந்து நான் தகுதியே இல்லன்னு சொல்லிட்டு சில மலர்கள் விழுந்துடுதாம். இன்னும் சில மலர்கள் வந்து நான் இருக்கிறதுனால இந்த அம்மாவுக்கு சுமையா இருக்கும். அதனால அவங்க செயல்கள செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சிலது விழுந்துடுதுங்களாம். ஸோ இந்த அம்மா ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. காலையில எழுந்தவங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஒரு ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னால முடியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து என்ன கிருஷ்ணன் நினைக்கிறாருன்னா, எங்க அம்மா வந்து ஏதோ இதுலேருந்து எனக்கு நல்லது சொல்லிக் குடுக்கணும்னு நினைக்கிறாங்க போல. அதனால தான் காலையிலேருந்து என்ன பின்னாடி தொரத்திட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து அவங்களுக்கு சரணாகதி ஆகலான்னு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறமா தான் வந்து சிக்கிக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, யசோதா மாதா வந்து பிரம்மா, சிவன், லக்ஷ்மி தாய விட உயர்ந்த நிலையில இருக்காங்க.
ஓகேவா? பிரம்மா பார்த்தீங்கன்னா, அவரால வந்து பிரம்மா வந்து படைக்கப்பட்டவர் இல்லையா? பகவான் கிருஷ்ணரால படைக்கப்பட்டவர். லக்ஷ்மி தேவி பார்த்தீங்கன்னா, நித்தியம் பாத சேவனத்துல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத அசோசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, யசோதா மாதாக்கு இருக்கு. நெனச்சு பாருங்க, யாராவது கட்ட எடுத்துட்டு துரத்துவாங்களா? அந்த கையில இருக்கிற கட்டைய பார்த்துட்டு கிருஷ்ணர் வந்து கண்ல தண்ணி விடுவார் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு யாருக்கு இருக்கு இல்லையா? ஆ ஸோ அந்த அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே தேவர்கள் எல்லாம் யோசிக்கிறாங்க. அப்போ வந்து பலராமர் வீட்டுக்குள்ள வர்றார். வீட்டுக்கு வந்த உடனே கேட்குறாங்க, யார் அது கிருஷ்ணரை கட்டி போட்டதுன்னு. யசோதா மாதான் அப்படின்னு சொல்றாங்க. யசோதா இவ்வளோ ஜோரா பேசினவங்க யசோதா மாதா கிட்ட போயிட்டு, ஆமா கொஞ்சம் கிருஷ்ணரை வந்து கழட்டி விடுங்க, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? இப்ப வந்து பலராமர் அம்மா கிட்ட பேசும்போது வாய்ஸ் டோனு எல்லாமே சேஞ்ச் ஆயிடுது. ஓகே. சோ நீங்க யார கட்டி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு, யார கட்டி வச்சிருக்கீங்கன்னு அப்படின்னு கேக்குறாங்க. யார கட்டி வச்சிருக்கேன் என்னப்பா சொல்லு அப்படின்னாரு. இந்த எல்லா லோகத்தையும் கட்டி ஆள்றவுடையவரை வந்து நீங்க கட்டி வச்சிருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து பரமபுருஷ பகவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆஹ் அப்புறம் வந்து நீங்க கொஞ்சம் தயவு செய்து பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா, நீங்க ஃபுல் பிஸியா இருக்கீங்க, எனக்கு பர்மிஷன் கொடுங்க, நான் வேணும்னா அந்த ம், கட்டை வளர்ந்து அழுத்தி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறார். ஓகேவா? இவர் யாரு? பலராமர். தேனுகாசூரன் எல்லாம் கொண்டவர் வந்து அம்மா கையில வந்து 2வது முறை பேசும்போது பணிவா பேசுறார். நீங்க கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பகவான் கிருஷ்ணர். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா நிறைய அசுரர்களை கொன்றவர். பலராமர் பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், தேனுகாசுரா ரேணுகாசுரா, பிரலம்பாசுரா, அப்புறம் கொரில்லாவெல்லாம் வதம் பண்ணவர் இல்லையா? அவ்வளோ சக்திமான் வந்து அம்மா கையில வந்து சரணடைறாங்க, பணிவா கேட்குறாங்க. அவர் யார்? பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு. சரிப்பா, அவர் கிருஷ்ணர் பகவான்னு நீ யாருப்பான்னு அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து அனந்த சேஷன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஊர்ல இருக்கிற தேவர்கள் எல்லாம் என் வீட்டில் இருந்த மித்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் யாரு போவாங்க, நீங்க எல்லாம் போங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷத்துல பகவான் கிருஷ்ணர் நாராயணன் அனந்த சேஷனா இருக்கும்போது நீங்க எல்லாம் மத்தவங்க வீட்டுல போக வேண்டியதானே, என்ன என் வீட்டுல உங்களுக்கு என்ன வேலைன்ற மாதிரி கேக்குறாங்க. ஓகேவா? சோ நீங்க எல்லாரும் என் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ அதுக்கு அடுத்தது அந்த ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இங்க என்ன பண்றாரு, அவங்க கட்டி வச்ச கயிறால இப்ப வந்து அந்த கயிறு, அப்புறம் வந்து அந்த உரல் இருக்கு இல்லையா? அதுக்கு எவ்வளோ அளவுக்கு சக்தி இருக்கணுன்றத பார்க்கணும். ஓகே. ஒரு நிமிஷம் நம்ம இமேஜின் பண்ணணும். 2 வந்து அ அ எம்எல்ஏ அர்ஜுனா ட்ரீஸ் இல்லையா? அந்த மரத்துக்கு நடுவுல வந்து இந்த உலக்க போது குட்டி கிருஷ்ணர் போறாரு. அந்த கயிறுக்கும் சரி, அந்த உலக்கைக்கும் வந்து சக்தி கொடுத்தவர் வந்து பகவான் கிருஷ்ணர் இல்லையா? அவரை இழுக்கும்போது என்னாச்சு யோசிச்சு பாருங்க. அந்த சின்ன குழந்தை எவ்வளவு ஃபோர்ஸ் இருக்கு இழுக்கிறதுக்கு. 2 மரமும் விழுது இல்லையா? 2 மரமும் விழும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற சில கோபாஸ் எல்லாம் பாக்குறாங்க. அந்த 2 மரம் விழும்போது 100 வருஷமா அவங்க தோட்டத்துல இருந்தாங்க. நாரதர் முனியோட சாபத்தால. இங்க நாரதர் முனியோட சாபம் கூட பாத்தீங்கன்னா ஒரு நன்மை தான். பக்தர்களுடைய சாபம் வந்து ஒரு நன்மையில தான். ஏன்னா அந்த ஜென்மத்துல அந்த நலக்குவேரா மணிகிரீவாக வந்து கடவுளை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. சோ நன்மையில தான் முடிஞ்சிச்சுன்றத பார்க்கலாம். அப்புறம் வந்து கிருஷ்ணன் நினைச்சா என்னன்னாலும் பண்ணலாம். ஏன்னா இந்த கயிறுக்கும் உரலுக்கும் வந்து வலிமை கொடுத்தவர். நம்ம கூட இந்த மாதிரி இடத்துல பிரார்த்தனை பண்ணீங்கன்னா, என் மனசு வலிமை இல்லாம இருக்கு, மனசு சஞ்சலமா இருக்குது, எனக்கு வந்து வலிமை கொடுங்க, நான் நல்லா ஜபம் பண்ணணும்ன்ற மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த உயிரற்ற பொருள்களுக்கு அவ்வளோ வலிமை கொடுத்தாருன்னா நம்மளும் பிரார்த்தனை மன உருகி பிரார்த்தனை பண்ண கண்டிப்பா கொடுப்பார் இல்லையா? சோ இதை நம்ம இந்த இடத்துல இந்த பாயிண்ட் டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். என்னையும் வந்து எம்பவர் பண்ணுங்க, என்னையும் திடகாத்தம் பண்ணுங்க, நான் நல்லா பக்தி பண்ணணும், சாண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் நந்த மகாராஜா வரார். நந்த மகாராஜா வந்து பார்த்த உடனே 2 மரம் இப்படி விழுந்திருக்கு. அப்ப வந்து நடுவுல அந்த குட்டி கிருஷ்ணர் இருக்கார். தூக்குறாரு. அப்பதான் தெரியுது அவருக்கு கயிறு இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. யார் கட்டி போட்டதுன்னு யசோதா மாதா. அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவர் அந்த அம்மா மேல சரி எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றாரு, யமுனை நதியில போயிட்டு குளிச்சுட்டு அந்த திருஷ்டி எல்லாம் எடுத்துட்டு கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாருன்னா, இப்ப யசோதா அம்மா கையில போறது இல்ல. பசு தோட்டத்துக்கு மாட்டு கொட்டாயில வந்து அங்க இருக்கிற பசுக்கள் இருக்கக்கூடிய பாலை கறந்து அதுல வந்து கல்கண்டு சீனி எல்லாம் போட்டு குடிக்கிறாரு. எப்போ இப்ப வந்து அப்போ வந்து அம்மா பால், இப்ப வந்து அம்மா பால் வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த நந்த மகாராஜாவோட மடியில உட்காந்துட்டு இவர் குடிக்கிறார். ஓகேவா? சோ இது ஒண்ணு. அப்போ
அதுக்கு அடுத்தது இந்த விஷயங்கள் நம்ம என்ன கத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் வந்து பக்தர்களுக்கோசம் என்னன்னாலும் செய்யறார், கட்டுப்படுறார். அப்புறம் 2 இன்ச்சு குறையும் இல்லைங்களா, நிறைய கயிறு வச்சு கட்டுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா 2 2 இன்ச்சா குறையும். அதுல வந்து 2 விஷயத்த நமக்கு கன்வே பண்றாரு. ஒண்ணு, நம்ம பக்தி வாழ்க்கையில நம்ம முயற்சி பண்ணணும் இல்லையா, முயற்சி பண்ணணும். அப்புறம் அவருடைய அனுகிரகம். இந்த 2 விஷயம் தான் அந்த 2 இன்ச்சா சொல்றாங்க. ஸோ நம்மளும் வந்து சரி இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம்னு தள்ளி போடக்கூடாது. அன்னன்னைக்கு விஷயத்த வந்து பக்தின்ற விஷயத்துல வந்த பிறகு அதை சரியா பண்ண ஆரம்பிச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப அவரு வந்து கருணை கொடுப்பார். இது ஒரு விஷயம். அப்புறம் உடுக்கை, அந்த உரலுக்கு அந்த கயிறுக்கு பலம் கொடுத்தாரு, நம்மளையும் கொடுப்பாரு. அப்புறம் வைஷ்ணவருடைய சாபம் வந்து நன்மையில முடிஞ்சிச்சு. நல்ல குபேர மணிகிருவாக்கு யசோதா மாதா வந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷீஸ் எ கிரேட் டிவோட்டி, நித்திய சித்தா. அவருக்கு சமமா யாருமே இல்ல. ஏன்னா பிரம்மாவும் இல்ல, சிவனும் இல்ல, லக்ஷ்மி தாயும் இல்ல. ஓகேவா? சோ அவங்க வீட்டுல வந்து அவங்க யசோதா மாதா இஸ் கிரேட். ஓகேங்களா? சோ அவருக்கு எல்லா உரிமையும் பகவான் கிருஷ்ணர் கொடுத்திருக்காங்க. ஓகே, யாரையும் வந்து கையை எடுத்து கோல் எடுத்துட்டு போய் அடிக்கிறதுக்கு போறது இல்ல. எல்லாரும் அவருடைய பார்வைக்கோசம் ஏங்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அவங்கள திருத்தணும்னு சொல்லிட்டு கட்டை எடுத்துட்டு போறாங்க இல்லையா? சோ அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் அங்க என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவர்தன கிரிதாரி இல்லையா, கோவர்தன கிரிதாரி அங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து கருணையா இருக்கிறார். ஓகே, அந்த விரஜவாசிக்கு மாத்திரம் இல்ல, ஈவன் வந்து இந்திரனுக்கும் வந்து கருணையா இருந்தார். இந்திரன் அகம்பாவமா தவறு செஞ்சா கூட அந்த கோவர்தன லீலையில ஆஹ் லீலையில வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து பதவி எடுத்துக்கலாம். அவனுடைய அகங்காரனை திருத்தி பக்தியை கொடுக்குறார். நீ வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் விரஜவாசிகளுக்கு பாத்தீங்கன்னா அவங்கள நம்பி இருக்கிறதுனால எந்த ஸ்டேஜ்லயும் வந்து அவங்கள வந்து காப்பாத்துறாங்க. ஈவன் கோவர்தன கிரிதாரி இருக்காரு இல்லையா, அந்த மலையோடைய பெருமையை வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கணுன்றதுக்கோசம் பாத்தீங்கன்னா அந்த கோவர்தன கிரிதாரி யாருன்னு பாத்தீங்கன்னா சாட்சாத் பகவான் கிருஷ்ணர். அப்புறம் இன்னொரு விதத்துல பாத்தீங்கன்னா அவங்க ஒரு டிவோட்டின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அவர் வந்து நிறைய விஷயத்துல அந்த விரஜவாசியை வந்து சேவை பண்ணிருக்காங்க தன்னுடைய செல்வ வளங்களால, அதாவது மரம் செடி கொடினால. அதனால வந்து அவங்கள வந்து குளோரிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பகவான் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய சுண்டு விரலார தூக்குனார். ஸோ கிருஷ்ணர் எதை பண்ணாலும் அவர் தன்னோட இதுக்கோசம் பண்ணாரு. ஓகேவா? தன்னோட இதுக்கோசம் பண்ண மாட்டாரு, பக்தர்களை வந்து மேலோங்கி நிறுத்துறதுக்கோசம் பண்ணுவார். ஓகேவா? ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா சாதகா பக்தியில இருக்கிறோம். நம்மளும் நிறைய இடத்துல டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம எவ்வளோ அளவுக்கு இந்த பக்தி சேவையில வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், என்ன சேவை பண்ண முடியும், அதை நம்ம பண்ணணும். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் தான் பண்றார், கரெக்ஷன் பண்ணி நம்மளை ப்ரொடெக்ட் பண்றார். ஸோ இதுலேருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் மாதாஜிஸ். க்ளோரிஸ் ஆஃப் பிருந்தாவனம் பார்க்கலாம். க்ளோரிஸ் ஆஃப் பிருந்தாவனம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிருஷ்ணா ஃபார்ம்ல பார்க்கலாம். ஓகே, ஸோ யாருக்கு ஸ்லோகம் தெரியுது மாதாஜி? யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. ब्रह्म उवाच वृंदावनं सखी भुवो विदनादिकीर्तिं यत्तेवकी सुता पदाम्बुजा लभा लक्ष्मी गोविन्दवेनं मनुमता मया मयूरा निरुत्यं प्रक्ष्याद्रीसन அவராதான்ய சம்சாஸ்த சத்வம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா க்ளோரிஸ் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா லேண்ட் ஆஃப் வாஸ்கவ மாதாஜி மீனிங். அது வேண்டாம் மாதாஜி. ஓகே, ஸோ நான் ஒரு ஸ்லைடு. ஓகே, ஸோ க்ளோரிஸ் ஆஃப் லேண்ட் பிருந்தாவனம். ஸோ இந்த பிருந்தாவனத்துடைய மகிமைகள் என்னன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா என்ன ஒரு மகிமைன்னா கிருஷ்ணர் தோன்றது தான் வந்து மகிமை இல்லையா. வேற எங்க வந்து கிருஷ்ணர் தோணல, பிருந்தாவனத்துல அப்பியர் ஆனார். எப்படி அப்பியர் ஆனாருன்னு, எப்படி தோணினாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு கிருஷ்ணர் தான் இருக்கிறாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா தேவகி வசுதேவருக்கும் கிருஷ்ணர் பிறந்தாரு.
யசோமதி மாதாக்கும் நந்த மகாராஜுக்கும் கிருஷ்ணர் பிறந்தார். அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெட்டை குழந்தை, ஒண்ணு ஆண் பிள்ளை, இன்னொன்னு பெண் பிள்ளை. ஓகேவா? இவங்களுக்கு பிறந்தது, நந்த மகாராஜாக்கு பிறந்த கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா 2 கை ரூபத்துல இருக்கிறவரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா தேவகி மாதாக்கு மதுரா ஜெயில வந்து பிறந்த கிருஷ்ணர் வந்து 4 கை ரூபம். அங்க இருந்து வந்து வசுதேவர் எடுத்துட்டு வர்றாரு. அங்க இருந்த 4 கை ரூபம் நாராயண ஃபார்ம்ல வர்றது, இங்க இருந்து வர 2 ஹேண்ட் ஃபார்மும் மெர்ஜ் ஆயிட்டு ஒரே இது நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ஓகே, ஸோ அதனால அவர் தோன்றதுனாலே ஒரு சிறப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து வெறும் காலில் தான் நடந்தார். அந்த ஊர் ஃபுல்லா வந்து வெறும் காலில் தான் நடந்தார். அப்ப அந்த பாதங்கள்ல இருக்கக்கூடிய சின்னங்கள்லாம் வந்து அங்க பதிஞ்சிருக்கு. ஸோ அது வந்து புனிதமான பூமின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு முறை என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து நீ வந்து மாடு மேய்க்க போகும்போது உங்க கிட்ட காலில் வந்து கல்லு முள்ளு எல்லாம் குத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து செருப்பு தச்சு கொடுப்பாங்க. அப்ப வந்து என்னோட பசுக்களுக்குன்னு அப்படின்னு கேட்பார். அவங்க பசுக்கள் 1 2 இருக்கு. யசோதா மாதா வீட்லயே பாத்தீங்கன்னா 9 லட்சம் பசுக்கள் இருக்காம். ஒரு பசுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 கால். 9 லட்சம் இன்ட்டு 4ன்னா அவங்களால பண்ண முடியுமா? இதெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்லிடுறாங்க. என்னால முடியாது உனக்கு எல்லா பசுக்கும் பண்றதுக்கு. அப்படின்னா நானும் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை புரிஞ்சுக்கிட்ட பசுக்கள் வந்து ஆச்சாரியர்கள் சொல்றது ஓடி ஓடி போயிட்டு அந்த மண்ணை வந்து அவ்வளவு அளவுக்கு சாஃப்டா பண்ணிடுச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கிருஷ்ணருடைய பாதத்துக்கு வந்து தாமரை மான பாதத்துக்கு வந்து எந்த ஒரு தீ புண்ணு ஆகாது, அது வந்து சாஃப்டா இருக்கிற பாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, யசோதா அம்மாவுக்கு பெண் பிள்ளை பிறக்கலையா? 2 பிறந்தாங்க மாதாஜி. 2 குழந்தைன்னு சொன்னேன் என்ன மாதாஜி? 2 குழந்தை. சரி சரி. 2 கை பெண் ரூபத்துல குழந்தைய இருக்கிற ஆண் குழந்தையும் பிறந்தாரு, பெண் குழந்தையும் 2 குழந்தையும் பிறந்தாங்கன்னு சொன்னேன். பெண் குழந்தைய தான் தூக்கிட்டு போறாரு. ஆமா ஆமா இது வந்து மெர்ஜ் ஆயிருச்சு ரெண்டுமே. ஆமா, இங்க இருக்கிற ஜெயில பிறந்த 4 கை ரூபத்துல இந்த நாராயணன் கிருஷ்ணரும், இங்க பிறந்த 2 ஹேண்டட் ஃபார்ம் கோகுலால பிறந்த நந்த மகாராஜாக்கும் வந்து யசோதாக்கும் பிறந்த குழந்தை 2மே வந்து மெர்ஜ் ஆகி ஒரு கிருஷ்ணரா இருக்காங்க. ஓகேவா? அப்போ வந்து அங்க இருக்க பெண் குழந்தைய எடுத்துட்டு போயிறாங்க. அது வந்து யாருக்கும் தெரியறது இல்லை. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பிருந்தாவனம் வந்து ரொம்ப சிறப்பு மிக்கது. அங்க எப்பயும் பாத்தீங்கன்னா மயில்கள் வந்து ஆடிட்டே இருக்கும். மயில்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சந்தோஷத்தால வந்து அவருக்கு வந்து கிஃப்டா என்ன கொடுத்துச்சுன்னா மயில் இறகை கொடுத்துச்சு. அது வந்து அவர் ஏத்துக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டார். அது மாதிரி பக்தர்கள் என்ன கொடுத்தாலும் பகவான் வந்து டிமாண்ட் பண்றது இல்ல. பத்திரம் புஷ்பம் பழம் தோயன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அவர் வந்து டிமாண்ட் பண்றதே இல்லை. ஸோ எதை வேணும்னாலும் ஏத்துக்கிறாருன்றதை நம்ம பார்த்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் இந்த இடத்துல சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இது பார்த்துக்கலாம் மாதாஜி. கிருஷ்ணருடைய ஃபார்ம் மாதாஜி இது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பிரம்ம உவாச நவமி ஜியதே வபுஷே ததித் அம்பராய குஞ்சவதம்ச பரிபிட்சலசன் முகாய வன்ய ஸ்ரேஜே கவல வேத்ர விஷான வேணு லக்ஷ்மாஸ்ரீயே மிருது படே பசுபாங்க ஜாய. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் வந்து யார் சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாஜி வந்து சொல்றார். என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா முழு முதற் கடவுள் வந்து நவமதே நமஸ்காரங்களை தெரிவிக்கிறாரு. ஸோ நமஸ்காரங்களை வந்து தெரிவிக்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு அவர் என்ன மாதிரி வர்ணனையை கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன மாதிரி வர்ணனை கொடுக்குறாருன்னா கிருஷ்ணரை பத்தி வர்ணனை கொடுக்குறாரு. கிருஷ்ணர் வந்து எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆடை வந்து அம்பரா ததீத் அம்பராய, அதாவது ததீதுன்னா லைட்னிங், இந்த மின்னல் வரும் இல்லைங்களா? மின்னல் வந்தா எப்படி இருக்கும் நமக்கு ஒரு மாதிரி வெளிச்சம் வந்து போகும் இல்லைங்களா? அவருடைய துணிகள் வந்து அம்பராய மின்னல் மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க.
அம்பர அம்பரன்னா மேகமூட்டம். அம்பரன்னா மேகமூட்டம். அப்புறம் வந்து தத்துன்னா மின்னல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டம், மின்னல். இன்னொன்று வேணுமே, இன்னொன்று மழைக்கு வர்றதுக்கு என்ன வேணும்? அவருடைய நிறம் வந்து அவருடைய உடம்பு இருக்கு இல்லையா, அது வந்து கார்மேக மாதிரி இருக்குங்களாம். கார்மேக வண்ணத்துல இருக்கு. அப்போ வந்து இது மாதிரி எல்லாம் இருந்தா என்ன ஆகுங்க? மழை வரும் இல்லையா? ஸோ அந்த மழை வந்தா என்ன வரும்? வானவில் வரும். ஸோ இந்த இடத்துல வானவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய பார்வை, அவர் பார்க்கறடைய பார்வை வந்து மழை மாதிரி வருதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. மழை மாதிரி இருக்கு. அங்க வந்து மழையெல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு என்ன தெரியும்? யூசுவலா வந்து வானவில் பார்ப்போம். இந்த இடத்துல யார வானவில் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மயில் பீலி இருக்கு இல்லையா? அததான் வந்து இந்த இடத்துல வானவில்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல பரிப்பிச்ச அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த ஸ்லோகத்துல பரிப்பிச்ச லெசன் பீகாக் ஃபெதர்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மழை வேணும்னா இடி, மின்னல், மேகக்கூட்டம், வானவில்லாம் இருக்கும். இது எல்லா காம்போனன்ட்டுமே இங்க இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா சொல்றார். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அந்த கண்கள் இருக்கு இல்லையா, நம்மளுடைய கண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மூடி மூடி திறப்போம் இல்லைங்களா? பட் மயில் பீலியில கூட பார்த்தீங்கன்னா கண்கள் இருக்கு. பட் அது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இமைக்காம இருக்கும். இமைக்காம இருக்கும். மயில் இறைகளை நடுவுல பார்த்தீங்கன்னா கண்ணுன்னு சொல்லுவீங்களா, அது இமைக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது கவலை. இந்த இடத்துல வந்து கவலைன்ற வார்த்தைக்கு என்னன்னா கையில வந்து சாதம் வச்சுட்டு இருக்கு. இது எப்ப வந்து பிரம்மா பேசுறாருன்னா அந்த பிரம்ம விமோகன லீலை இருக்கு இல்லையா, பசுக்கள் எல்லாம் கடத்திட்டு போயிட்டாரு இல்லையா, அப்ப வந்து இவர் பேசுறாரு. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கையில வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தயிர் சாதம் வச்சுக்கிறாரு. இந்த கைப்பிடி தயிர் சாதம் வச்சுப்பாரா, இந்த விரலுக்கு நடுவுல வந்து ஊறுகாய் வச்சுப்பாரா. இப்படி சாப்பிடுவாரா, இப்படி ஊறுகாய் வந்து கடிச்சுப்பாருங்களாம். சோ இந்த அம்மா வந்து யசோதா மாதா எப்படி வந்து தயிர் சாதம் செஞ்சு கொடுப்பாங்கன்னு, அந்த பத்மகந்தா பசு இருக்கு இல்லையா, காலையில சாதம் வடிச்சிட்டு அதுல வந்து கொஞ்சமா தயிர் போடுவாங்களாம். தயிர் போட்டுட்டு நிறைய பால் போட்டு கட்டி கொடுப்பாங்களாம். ஏன்னா அது வந்து மத்தியானம் சாப்பிட்ற டைம்ல வந்து கரெக்டா இருக்கும். அதாவது தயிரா மாறி இருக்கும், ஃபெர்மெண்டேஷனா ஆகி கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு அது மாதிரி கொடுக்குறாங்களாம். ஓகே. அப்புறம் வந்து இந்த கிருஷ்ணருடைய நிறங்கள்லாம் சொன்னோம். அதாவது கார்மேக வண்ணம், அவருடைய துணி வந்து மின்னல் மாதிரி இருக்கு. அவர் வச்சிருக்க மயில் பீலி வந்து வானவில் மாதிரி இருக்கு. அப்புறம் வந்து அவருடைய உடம்பு நிறம் வந்து ஒரு மான்சூன் கிளவுட் மாதிரி இருக்குன்னு சொன்னோம். அவர் வேற என்ன போட்டுட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 2வது லைன்ல பாருங்க, குஞ்சமாலா. அதாவது காட்டுல இந்த குஞ்சமாலா, குஞ்சா சீட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப ஆடம்பரமா இருக்க மாட்டாங்களா. இந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப எளிமையா இருப்பாங்க. அதே மதுரால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து ரொம்ப ரிச்சா இருப்பார். இங்க வந்து குஞ்சமாலா மணியால ஆன மாலைகளை போட்டிருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இடுப்புல வந்து எப்பவுமே ஒரு பெல்ட் மாதிரி இருக்கிற இடத்துல வந்து வேணுகானம் குழலை வந்து வச்சிருப்பாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து காட்டுல வந்து விளையக்கூடிய மலர்களை போட்டு ஒரு மாலை போட்டிருப்பாங்களாம். வன்னியா ஸ்ரஜே 3வது லைன்ல இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? குஞ்ச மாலா போட்டிருக்காருன்னு பார்த்தோம். 2வது பாத்தீங்கன்னா வனத்துல இருக்கிற புஷ்பங்களை வச்சு ஆரங்களை பண்ணி போட்டிருப்பாரு. சோ இந்த அளவுக்கு அழகா இருக்கிறாரு. கையில வந்து சனாதன கோஸ்வாமி இங்க என்ன சொல்றாருன்னா அவருடைய இடது கையில வந்து ஒரு குச்சி வச்சிட்டு இருப்பாருங்களாம். அதாவது மாடு மேய்க்கும் சிறுவர்கள்லாம் குச்சி வச்சிருப்பாங்களே, அது மாதிரி மாடு மேய்க்கும் குச்சி வந்து கையில இப்படி ஊனி சில போட்டோகள்ல பார்ப்போம் பாருங்க, அது மாதிரி இருக்கு. அப்புறம் வந்து எருமையுடைய கொம்பு இதுவும் வச்சிருப்பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ கிருஷ்ணருடைய அழகு பத்தி, கிருஷ்ணருடைய ஃபார்மை வந்து பிரம்மா வர்ணிக்கிறாரு. விருந்தாவனத்துடைய மகிமை பார்த்தோம், அவர் இருக்கிறதுனால பார்த்தோம். இப்போ வந்து யசோதா மாதாவுடைய சிறப்புகள், க்ளோரிஸ் ஆஃப் கிருஷ்ணா மதர். மத்தது இந்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. நீமாம் விரின்கோ ந பாவோ நாஸ்ரீரபி அங்க சம்ஸ்ராய பிரசாதம் லிபிரே கோபி யத்தத் பிரபா விமுக்திதாத். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இந்த இடத்துல வந்து யசோமதி தாயோடைய சிறப்பை வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? யாருக்கும் கிடைக்காத பொசிஷன்.
விரிஞ்சனும் அதாவது விரிஞ்சனும் இந்த இடத்துல வந்து பிரம்மாவை குறிக்குது, பவகன்றது வந்து சிவனை குறிக்குது, அப்புறம் வந்து ஸ்ரீ இது வந்து மகாலட்சுமி தாயாரை குறிக்குது. இவங்க 3 பேருக்கு இல்லாத உயர்ந்த ஸ்தானம் வந்து யாருக்கு கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா யசோமதி தாய்க்கு வந்து கிடைச்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ அவங்க தான் வந்து இந்த பூமிக்கு வந்த பிறகு இந்த பூமியில வந்து தாயா இருந்தாங்க. அதாவது பௌதிக விஷயமா நம்ம யோசிக்க கூடாது, அவங்கெல்லாம் வந்து நித்திய சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். இந்த இடத்துல வந்து பாருங்க, ஸோ அவங்க வந்து நித்திய சித்தர்கள்ன்றத சொல்றாங்க. இதை கேட்ட பரிஷித் வந்து ஆச்சரியப்படுவாங்க. அப்போ வந்து எவ்வளோ அளவுக்கு வந்து அந்த அம்மா வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும், என்ன மாதிரி காரியங்கள் பண்ணியிருந்தா அவங்க வந்து கடவுளே வந்து கிருஷ்ணரே வந்து இவங்களுக்கு வந்து தாயா பிறந்திருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது ஒரிஜினல் கிரியேட்டர் வந்து யாரு, நமக்கு பகவான் கிருஷ்ணர். அவருடைய சேவகன் யாரு, பிரம்மா. அவருக்கெல்லாம் இல்லாத ஸ்தானம் வந்து தாய் யசோதா மாதாக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பரீட்சித் மகாராஜா வந்து ரொம்ப வியப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் முக்திலன்னு தெரிஞ்சா நமக்கு 5 விதமான முக்தியை தான் தெரியும். பட் இங்க பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் முக்தி கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விமுக்தி. விமுக்தினா இந்த சொல்லுக்கு வந்து ஸ்பெஷல் முக்தின்னு அர்த்தம். ஓகேவா? அது வந்து எதனால அடைய முடியும்னா பிரேம பக்தினால அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு கூட பாத்தீங்கன்னா பிரேம பக்தி தான் உயர்ந்தது. அதனால வந்து கோபிகாஸ்திகளோட பாத சுவற்றை பின்பற்றணும்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த இடத்துல இந்த அம்மா வந்து நித்திய சித்தான் அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா, யசோமதி தாயி. ஓகே, அப்புறம் வந்து கிருஷ்ணருடைய பிஹேவியர், க்ளோரிஸ் ஆஃப் கிருஷ்ணஸ் பிஹேவியர் இன் விருந்தாவன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டண்டா எடுத்துக்க வேண்டிய வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பிருத்தையா. பிருத்தையான்ற வார்த்தைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வெண்ட், சேவகன் சொல்லிட்டு வார்த்தை. ஓகே, மற்ற ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? இப்போ கண்ணு தெரியுமா? தர்ஷாயம் சத்விதம் லோகா ஆத்மனோ பிருத்தியா வசியாத் வசியதாம் விரஜாஷியோ வாகவை ஹர்ஷம் பகவான் பால சேஸ்திதை. ஹரே கிருஷ்ண மதன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து யார் வந்து புரிஞ்சுப்பாங்கன்னா தூய பக்தர்கள் வந்து புரிஞ்சுப்பாங்களாம். கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவாருன்னா நம்ம எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆத்மான்னு சொல்லுவோம். நம்ம வந்து பகவான் கிருஷ்ணருக்கு வந்து நித்திய சேவகன் சொல்லிட்டு இல்லையா. இங்க பிருத்யா சேவகன், யாருக்கு யார் சேவகன் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு சேவகனா இருக்காங்க. இது வந்து நம்ம பார்த்திருக்கலாம், சனாதன கோசாமி வந்து இதை விட்னஸ் பண்ணியிருக்காரு இல்லையா. அவர் வந்து யாரு, ரகுநாதா வந்து என்ன பண்ணுவாரு, ராதா குண்ட்ல வந்து சாண்டிங் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ வந்து ராதாராணி வந்து என்ன பண்ணுவாங்க, வெயில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த அவங்களுடைய முந்தானியை வந்து விரிச்சு வைப்பாங்க இல்லையா. சோ நிறைய சேவகன் உயர்ந்த பக்தர்களுக்கு வந்து அவங்களே வந்து சேவகர்களா இருக்காங்கன்றத பார்த்திருக்கோம். அதுதான் வந்து ஒரு சேஷ்டம் பகவான் கிருஷ்ணர் கிட்ட. சோ நம்ம வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல புரிஞ்சிட்டு நம்மளுடைய பக்திகளை நம்ம செய்யணும். ஓகே, டிவோட்டிஸ்க்கு வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 2 விதமான விஷயங்கள் சொல்றாங்க. ஒன்று இன்டர்னலின்னு பாத்தீங்கன்னா கடவுள் கிருஷ்ணர் மேல வந்து பக்தி இருக்கணும். ஓகே, பக்தி இருக்கணும். இன்டர்னல் டிவோட்டிஸ் ஆர் அப்சர்வ்ட் இன் லவ் ஆஃப் கிருஷ்ணா. வேறஸ் எக்ஸ்டர்னல் நம்ம வந்து இன்னும் கிருஷ்ண பக்தியில ஆழமா போகல அப்படி இருக்க பக்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவருடைய பொட்டன்சியை பார்த்துட்டு வந்து அவங்க வந்து ஆச்சரியப்பட்டு அவங்க மேல கிருஷ்ணர் மேல வந்து பிரீத்தி வரும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து விரஜவாசிஸ், க்ளோரிஸ் ஆஃப் விரஜவாசிஸ் இன் விருந்தாவன். அஹோ பாக்கியம். மாதாஜி படிங்க மாதாஜி. பாக்யம் அஹோ பாக்யம் நந்தகோப விரஜௌகசம் யன்மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம். ஹரே கிருஷ்ண மதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து யாருக்கு சொல்றாங்க, பாக்கியம்னா வந்து பெரிய அதிர்ஷ்டம் இல்லையா. பெரிய அதிர்ஷ்டத்துல வந்து பெரிய அதிர்ஷ்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் வந்து அஹோ பாக்கியம் அஹோ பாக்கியம் 2 முறை சொல்லியிருக்காங்க. எதுக்கோசம் யாருக்கோசம் சொல்றாங்கன்னா நந்த மகாராஜாக்கு வந்து கோபாவா யார் பிறந்தது, கிருஷ்ணர் வந்து பிறந்திருக்காரு இல்லையா. அதுதான் வந்து அஹோ பாக்கியம் சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பிரஜ பூமியில பிறந்திருக்கிறது
அவர் வந்து பாத்தீங்கன்னா மித்ரம், ஃப்ரெண்டா இருக்காரு எல்லாருக்கும். அவரும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஆனந்தத்தை கொடுக்கிறவர். அதனாலதான் வந்து பரமானந்தம். அப்புறம் பாத்தீங்கன்னா அவர்தான் புராணம், பூர்ணம், அதாவது முழுமையானவர். அப்புறம் வந்து வந்து பாத்தீங்கன்னா சனாதனம், அதாவது மிகவும் பழமையானவர். அப்புறம் பிரம்மா, அவர் தான் வந்து பிரம்ம ஜோதியாவும் இருக்கிறாரு. ஸோ பூரணத்துக்கு பூரணமாவும் இருக்காரு. அப்புறம் மிகவும் பழமையானவர், திவ்யமானவர், முழுமையானவர், பரம ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் யாருக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க? கோபி ஸ்திரீகள், கோபாஸ் இருக்காங்க இல்லையா, கவர்டு பாய்ஸ் தான் அவருடைய க்ளோரிஸ் ஆஃப் பிரஜவாசிஸ் இன் விருந்தாவனம். அவங்களுக்கு யார் ஃப்ரெண்டா கிடைச்சது? பகவான் கிருஷ்ணர். அவருடைய குணாதிசைகள் பார்த்தோம். ஈவன் நந்த மகாராஜாவுடைய க்ளோரிஸை பார்க்குறோம். அவங்களாம் வந்து எவ்வளோ அளவு கொடுத்து வச்சிருந்தா கிருஷ்ணர் வந்து அவங்க பையனானும் சரி அவங்களுடைய ஃப்ரெண்டாவும் வந்திருப்பாங்க இல்லையா, அதை தான் சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்துல வந்து க்ளோரிஸ் ஆஃப் வெஜ கோபாஸ் பத்தி சொல்றாங்க. இது சொல்லுங்க மாதாஜி. வெஜ கோபிஸ் இது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। इतं सतां ब्रह्म सुखानुभूत्य दास्यं गतानं दैवतेन माया श्रीदानं नरदारकेन सखं विजगृह कृत पुण्यः। हरे कृष्णा। पुण्य हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கும் கோபாக்கள் பத்தி இருக்காங்க இல்லையா, கோபாக்கள் வந்து எவ்வளவு அளவு கொடுத்து வச்சிருப்பாங்கன்னு, கடவுளோட சேர்ந்து எப்படி வந்து ஒரு தவளை வந்து ஜம்ப் பண்ணும் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து ஜம்ப் பண்றாங்களாம். யாரோட? கிருஷ்ணரோட சேர்ந்து. இந்த கிருஷ்ணரை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய உறவுகள் வச்சிருக்காங்க இல்லையா. நம்ம பாத்தீங்கன்னா ஞானிகள் சில பேர் வந்து தாசிய பாவம் வச்சிருப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது பக்தி பண்ணுவாங்க இல்லைங்களா. சில பேர் வந்து படிச்சு ஞானத்தை வந்து வளர்த்துப்பாங்க. இது மாதிரி ஒருத்தர் ஒரு விதமா ட்ரை பண்றாங்க. இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, தாசியம், அதாவது சர்விட்யூட் ஆட்டிடியூட் இருக்கவங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கதானம், இங்க பக்தி பண்றவங்களை குறிக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சகாம், இங்க வந்து சகாம்னா ஃப்ரெண்டு இல்லைங்களா, சகா. ஸோ இவங்க எல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய விதமா பகவான் கிருஷ்ணரை வந்து அடையணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்த கோப பாலகர்கள்லாம் பாத்தீங்கன்னா எப்படி விளையாடுறாங்க? சகாக்களா விளையாடுறாங்க. எந்த ஒரு கஷ்டமே இல்லாம பகவான் கூட இருக்கிறாங்க. ஈவன் பகவான் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டையும் காமிச்சு கொடுத்தாரு இல்லையா. அவங்க கூட விளையாடுறாரு, அவங்கள வந்து எல்லா விதமான அசுரர்கள் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு இல்லையா. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டையும் காமிச்சாரு. ஒரு முறை வசுதேவரை வந்து நந்த மகாராஜா வந்து அந்த வருணி வந்து பிடிச்சிட்டு போவார் இல்லையா, அப்ப வந்து காமிக்கிறார். ஸோ அவருடைய கோபாஸ் கூட எல்லாமே பண்றாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிங்க. हरे कृष्ण। हरे कृष्ण। अहति धन्य व्रजगो रमणीया स्थानीयं मृगं पिताम् अतिवते मुदा यासं विभो वत्सतारात्मजात्मान यत् तृप्तये द्यापि न सलम् अद्वरः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இடத்துல வந்து 2 வேர்டு இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கு இல்லையா, கோ அண்ட் ரமணக. கோன்னா என்ன அர்த்தம்னா பசுக்கள் இல்லையா. கோன்னா வந்து பசுக்கள், ரமணகன கோபிஸ்கள். இப்ப போன ஸ்லோகத்துல எல்லாம் கோபர்களை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து கோபிகளை பத்தி சொல்றாங்க. ஓகேங்களா. கோபிகளுடைய பத்தி என்ன சொல்றாங்க, அவங்க எல்லாம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களை அண்ட விடாம அவர் வந்து போய் பாதுகாத்துறார். ஈவன் இந்த அசுரர்களால எந்த ஒரு சின்ன கீறல் கூட அந்த கோபஸ்திரிகள் மேல ஆனதில்லை. அவ்வளவு அளவுக்கு வந்து அவர் பாதுகாப்பா இருக்காரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் அந்த கோவர்தனை மலை வரும்போது டக்குன்னு ஒரு டிராப் மலை நீர்த்துளி கூட அவங்க மேல விழல. அந்த அளவுக்கு அவங்களை வந்து பாத்துக்கிறார். அதே மாதிரி அந்த புயல் வரும்போதும் சரி, அந்த மலைகள் விழும்போதும் சரி, யாருக்குமே வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம பகவான் கிருஷ்ணர் வந்து அவங்களை பார்த்து காக்குறாருன்றது வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, they are greatly fortunate, even the cows ladies of Vrndavan. ஓகே, ஸோ அங்க இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் அவங்களுடைய சிறப்பை வந்து சொல்லிட்டு இருக்காங்க மாதாஜி. ஸோ இதெல்லாம் க்ளோரிஸ் ஆஃப் கோபீஸ். அப்புறம் க்ளோரிஸ் ஆஃப் இங்க வந்து எதை பேசினாலும் சரி, இந்த விரஜவாசிகள் இருக்காங்க இல்லையா, எப்ப பேசினாலும் பாத்தீங்கன்னா கிருஷ்ண கதை தான் பேசிட்டு இருப்பாங்க. கான்ஸ்டன்ட்லி they will be thinking about கிருஷ்ணா. ஒண்ணு எப்படின்னா திட்டுறது, இல்லைன்னா ஒண்ணு வந்து அவரை பத்தி பேசிட்டு இருக்குது, அவர் இல்லாத நேரத்துல அவரை பத்தி பேசிட்டு இருக்குது. எப்பவுமே கான்ஸ்டன்டா அந்த விரஜவாசிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கோபி கதைகள் தான் பேசிட்டு இருக்கு, கிருஷ்ண கதை தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் க்ளோரிஸ் ஆஃப் விருந்தாவனம். ஸோ எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இடத்துல முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமஹ அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதா.